Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்க்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Swaraj 735 FE. இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2018 மாடல். இந்த வண்டியோட ரீசேஷன் பார்த்தீங்கன்னா 2019 ரீசேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. ரீசேஷன் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா TN 49 BS 2899. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா பார்ட் என்னென்ன அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4,25,000 ரூபாய். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். 93 44 10 71 71. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.